ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லேர்ன் ஃபார் லேர்னர்ஸ். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் கேபிள் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்பீடோமீட்டர் கேபிள் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடதே இல்லை, பட் அப்போதைக்கு எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிப்ளேஸ் பண்ணி போட்டிருந்தோம். இப்போ என்னாச்சு அப்படின்னா, அது போட்டு ஒரு 1000 கிலோமீட்டர் கூட ஓட்டல, அந்த கம்பி வந்து மறுபடியும் பிரேக்கேஜ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மறுபடியும் இதே கேபிள் வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி இந்த மாடலுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிச்சு. ஸோ இதை தான் இன்றைக்கி ரிப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு இருக்கிற இன்னர் வந்து கழட்டி காமிக்கிறேன். இந்த சைடு எண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னரில் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்கேஜ் ஆகிடுச்சு, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பிரேக்கேஜ் ஆகிடுச்சு. ஸோ இந்த எண்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து நாம் வந்து டூமை கழட்டணும். ஸோ டூமை கழட்டி ஃபஸ்ட்டு இந்த கேபிளை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கேபிளை மாற்ற போகிறோம். நான் இந்த கேபிள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்குள்ள என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து டூமை வந்து கழட்டி எடுத்துட்றேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீடோமீட்டர் கேபிளோட மேலே டாப் எண்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து கழட்டி எடுக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த எண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கட் ஆயிடுச்சு. ஸோ இன்னர் வந்து நம்மளுக்கு கட் ஆனதுனால ஸ்பீடோமீட்டர் கேபிள் ஒர்க் ஆகலை. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, இந்த கேபிள் எடுத்துகிட்டு அந்த கேபிளோட கம்பேர் பண்ணி காட்டுறேன். இது வந்து நம்ம புது கேபிள். இது வந்து நம்ம பழைய கேபிள். இது கூட கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா தெரியுதா, இவ்வளோ எண்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்மாலாக இருக்குது. ஸோ இவ்வளோ லென்த் ஸ்மாலாக இருக்கிறனால நம்மளுக்கு போட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு நம்ம மறுபடியும் இன்னர் வாங்கி போடலாம், ஆனால் அது வேஸ்ட்டு தான். ஸோ அதனால தான் நான் கேபிளே மாற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்னர் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இன்னர் ரிமூவ் பண்ணிட்டு மேலே வந்து இந்த கேபிளை வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். இது மாட்டியாச்சுன்னா அவ்வளோதான். இன்னர் வந்து நம்ம லாஸ்ட்டாக கூட இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம டூம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த இன்னர் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் வரணும். அண்ட் இந்த கட் ஷேப்பில் ஒன்று இருக்கும். கட் ஷேப்பில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் வரணும். ஸோ இன்னரில் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃப்ரிக்ஷன் இருக்கிறவங்க இதனால் வந்து கேபிள் கட் ஆகிரும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைட்டாக வந்து க்ரீஸ் வச்சுட்டு ஸோ க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்கொயராக இருக்கிற ஷேப் வந்து அப்படியே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த இன்னர் ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா கட் இருக்கும். அந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உள்ளே வந்து ஒரு ஸ்லாட் மாதிரி இருக்கும். அந்த கட்டு போய் அந்த ஸ்லாட்டில் உட்கார்ற மாதிரி வச்சு அதை டைட் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமாக போச்சு. ஸோ அவ்வளோ கிராவிட்டியாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடத்துலலாம் வந்து நான் ஃப்ளாஷ் போட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும் நைட் டைம். ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க.